ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வெத்தலை கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கஷாயம் எதுக்குன்னா தலைபாரம், தலைவலி, அப்புறம் சளினால் ஏற்படுற காய்ச்சல், இதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியான ஒரு ரெமெடி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரே நாளில் நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சுது. அந்த தலைபாரம் உடனே சரியாயிடுச்சு. வாங்க இப்போ இந்த கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சாஸ்பேனில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் 2 வெத்தலையை கிள்ளி போட்டுட்டு அது நல்லா கொஞ்சம் பாயில் ஆகட்டும். பாயில் ஆகும்போதே அது கலர் சேஞ்ச் ஆகும். அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா பாயில் பண்ண விட்டுட்டு மீன்வாயில் இங்கே வந்து ஒரு 5 மிளகு, கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு பல்லு பூண்டு, ஒரு சின்ன கிராம்பு, அதை லைட்டாக இடிச்சிட்டு இது கலர் சேஞ்ச் ஆனோடனே அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த கஷாயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைபாரம், சளி, காய்ச்சல் இந்த மாதிரி இருக்கிறதுக்கெலாம் இந்த கஷாயம் வந்து நல்ல ரெமெடிங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 2 வேளை சாப்பிட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியறது நம்ம பார்க்கலாம். அப்புறம் சளினாலே நமக்கு கற்பூரவள்ளி வந்து நல்ல மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குது. சரின்னு சொல்லிவிட்டு அதை போய் பறிச்சிட்டு வரலாம். இது சிம்மில் வச்சுட்டு மேலே போய் ஒரு 2 இலை மட்டும் பறிக்கலான்ட்டு போனாங்க. பார்த்தா எனக்கு ஒரு ஷாக்கு. நான் திரும்பி பார்க்குறேன், ஒரு சின்ன மாதுளம் பூ விட்டுருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம ஆசையாக ஒரு செடி வளர்த்து அது துளிர் விட்டாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அதுலேயும் ஒரு பூ பூத்து ஒரு காய் காய்ச்சிதுன்னா அது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த ஃபீல் வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் ஒரு சின்ன செடி வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஓகே, அதுக்கப்புறம் அந்த 2 இலையை எடுத்துகிட்டு வந்து இதில் கொதிக்கிறதுல வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன். இதில் இவ்வளோ நேரம் சிம்மில் தான் வச்சுட்டு போயிருந்தேன். ஸோ இதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்க தண்ணி பாதியாக வர அளவுக்கு கொதிக்க விடணுங்க. எப்போவுமே கஷாயம்னாலே நல்லா நம்ம ஆட் பண்ணுறதை விட தண்ணியை விட கொஞ்சம் ஹாஃபாக வர அளவுக்கு கொதிக்கணும். அப்போ தான் அதில் இருக்க எசன்ஸு எல்லாமே அதில் இறங்கி நமக்கு அந்த பாடியில் மருந்தாக வேலை செய்யும். ஓகே, இப்போ கொஞ்சம் வந்து அது நான் நினச்ச அளவுக்கு கொஞ்சம் ஹாஃபாக ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை ஒரு கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். தலைவலிக்குது, காய்ச்சல் வருதுன்னா உடனே மாத்திரை சாப்பிடாம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே சரியாகலைன்னா கண்டிப்பாக டேப்லெட் போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.